ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, இப்போது உன் வாழ்க்கையில் நடக்க போகிற நல்ல விஷயங்களைத்தான் உனக்கு குறியாக சொல்ல வந்திருக்கேன். நடக்காததை எப்போதும் நான் சொல்ல மாட்டேன். இப்போது நான் உனக்கு சொல்கிறது எல்லாமே கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் நடக்க தான் போகுது. எனக்கு பிடிச்சது என்னன்னு தெரிஞ்சு வச்சிருக்கிற என் செல்ல பிள்ளையான உனக்கு பிடிச்சதையும் நீ விரும்புவதையும் உன் கைகளில் கொடுக்காமலா நான் இருப்பேன்? இதோ நீ ஆசைப்பட்டதை விட உனக்கு அழகான வாழ்க்கையை அமைச்சு தரப்போறேன். இன்று இரவுக்குள்ளாகவே இந்த பதிவு உன் கண்களில் பட்டிருச்சுன்னா கண்டிப்பாக இன்று இரவோடு இரவாக உன் கவலைகளும் கஷ்டங்களும் காணாமல் போய்விடும். இப்போது மனசில் நிறைய வலியோடும் வேதனையோடும் கண்களில் வலியும் கண்ணீரோடும் பிரச்சனைகளுக்கான தீர்வை எதிர்நோக்கி காத்திருக்கிறனே, இனிமே அழுக வேண்டாம். உன் வாழ்க்கையில் நடந்த தவறுகளை நினச்சி கலங்காதே. உன்னுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் போக்க வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கை துணையோ அல்லது உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளோ உன்னை புரிஞ்சுக்காம மறுபடியும் மறுபடியும் உன்னை கஷ்டப்படுத்தும் விதத்திலேயே நடந்துக்கிறாங்களே, பேசுகிறாங்களே நினச்சி நீ கவலைப்படாத. நீ யாரு, உன்னுடைய நல்ல மனசு என்னங்கிறத எல்லாருக்குமே சீக்கிரமாக நான் புரிய வைக்கிறேன். நீயாகவே அவர்களுக்கு புரிய வைக்கலான்னு முயற்சி செஞ்சு இன்னுமே போய் பிரச்சனைகளில் மாட்டிக்காத. நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை இந்த சாயப்பா நான் கொடுக்குறேன். உனக்கு எல்லாவற்றையும் எதிர்கொண்டு சமாளிக்க தேவையான சக்தியே உன் பிரார்த்தனையின் மூலமாக தான் கிடைக்குது. அதனால் எப்போதும் பிரார்த்தனை செய்வதை நிறுத்தாதே. கண்டிப்பாக உன் வாழ்வில் வெற்றி கிடைத்தே தீரும். அடி மேலே அடி வச்சு கவனமாக எடுத்து வச்சாலும் எல்லாரையும் சந்தேகத்தோடையே கொஞ்சம் யோசிச்சே நம்பினாலும் கூட மறுபடியும் எல்லார்ட்டையும் ஏமாந்து போகிறதும் சறுக்களை சந்திப்பதும் உன் வாழ்க்கையில் வாடிக்கை ஆயிடுச்சேன்னு தானே இப்போ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க. நிச்சயமாக உன் வாழ்வில் வெற்றி கிடைக்கும். இந்த சாயப்பாவே உன் கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். எப்போதும் என்னால் எல்லாமே முடியும்னு நம்பிக்கையோட பேச பழகு. உன் வாழ்வின் வறுமை நீங்கி செல்வம் பெருகி உனக்கான நல்ல மாற்றங்களை எல்லாம் இந்த சாயப்பா நானே உனக்காக உருவாக்கி தருவேன். நீ அடுத்தவங்களுக்கு ஏணிப்படியாக இருந்த காலம் போய் நீயே ஏணிப்படியில் ஏறிப்போய் உயரே உட்காரும் காலம் வரும். எதுவுமே நல்லதா நடக்கலையே, நான் ஆசைப்பட்டது எதுவுமே கிடைக்கலை என்ற அந்த எதிர்மறை எண்ணங்கள் உனக்கு வேண்டாம். கூடிய சீக்கிரம் கண்டிப்பாக நீ எதிர்பார்த்ததையும் ஆசைப்பட்டதையும் உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து கொடுக்க தான் போகிறேன். மனசுக்குள்ள அன்போடு என்னை எதிர்பார்த்து காத்திருக்கும் என்னை சரணடைந்த என் செல்ல பிள்ளையான உன்னை நிச்சயமாக வெற்றி அடைய செய்வேன். உன் உழைப்புக்கான பலன் கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும்படியாக நான் செஞ்சு காட்டுறேன். உனக்கு எதிராக சதித்திட்டம் செய்பவர்கள் உன்னுடைய பலத்தையும் பலவீனத்தையும் புரிஞ்சுக்கிட்டு செயல்பட முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, இந்த சாயப்பா நான் உன் கூட இருக்கிறேங்கிறது தான். நான் உன் கூட இருக்கும்போது நீ ஒருபோதும் தோற்று போக மாட்டாய். உனக்கு நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகளை எல்லாம் சரி செஞ்சு உன்னை சந்தோஷப்படுத்த தான் நான் வந்திருக்கேன். இனி உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நல்ல நல்ல மாற்றங்கள் வரப்போகுது. இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்க போகுது. உன்னுடைய கடந்த கால ஏமாற்றங்களையும் கடந்த கால கஷ்டங்களையும் தோல்விகளையும் கடந்து வர தயாராகு. உனக்கு துணையாக இருந்து இந்த சாயப்பாவே உன் வாழ்க்கையில் நன்மையையும் நல்ல நிகழ்வுகளையும் நடத்தி கொடுக்குறேன். கண்டிப்பா உன் விருப்பங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். நீயும் உன் குடும்பத்தோடு மகிழ்ச்சியோடு வாழும்படி உனக்கான நல்லதை நானே நடத்தி கொடுப்பேன் என் செல்லமே. ஒவ்வொரு தடவையும் உன் மனசுல உனக்கு மலை போல வர்ற பிரச்சனையா நீ எதை யோசிக்கிறியோ அதை காணாமல் போகச் செய்வது நான் தான். இந்த முறையும் நீ கண்ணீர் விட்டு கவலைப்பட்ட விஷயங்களையெல்லாம் நான் உனக்காக சரி செஞ்சு தருவேன். துன்பத்தில் உழன்று போயிருக்கிற ஓ மனசுக்கு நான் ஆறுதலை கொடுத்து உனக்கான நல்ல நேரத்தையும் உருவாக்கி தருவேன். இனிமே என் செல்ல பிள்ளையான நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். உன் வாழ்க்கையில் உனக்கு முன்னேற்றம் உண்டாகும். கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை நினச்சும் நீ வருத்தப்படாத. ஏன்னா இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்லை. உன் எதிர்காலம் நல்ல காலமாக நிச்சயமாக மாறும்படி இந்த சாயப்பா நான் செஞ்சு காட்டுறேன். அதை வரவேற்க நீ தயாராக இரு. நீ கஷ்டப்பட்ட காலத்தில் நான் தான் உனக்கு துணையாகவும் நம்பிக்கையாகவும் ஆறுதலாகவும் இருந்து உன் கண்ணீரை தொடச்சி உன்னை நல்ல நிலைமைக்கு உயர்த்தினேன். இப்போதும் அதற்கான நன்றியோடு என்னை நம்பி வாழும் உன்னை
முழுமையாக என்னிடம் ஒப்படைத்து விட்டாய் அல்லவா? இனி கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் உன்னை நல்ல வழியில் நடத்தி ஜெயிக்க வைப்பேன். என்னை நம்பிய யாரையும் நான் அவ்வளவு சுலபமாக கைவிட மாட்டேன். உன் வாழ்க்கையிலையும் நான் உன் கூடவே இருந்து உன் கவலைகள் அனைத்தையும் மறந்து மகிழ்ச்சியாக வாழும்படி செய்வேன். இனி நீ எதற்காகவும் பயம் கொள்ள வேண்டாம். என்னை நாடி வந்த உனக்கு துணையாக நான் எப்போதும் இருப்பேன். உன் ஆள் மனசில் நீ மகிழ்ச்சியோடு மன நிம்மதியோடு நம்பிக்கையோடு இருந்தால் மட்டும் போதும். இந்த சாயப்பா ஒருபோதும் உன்னை விட்டு விலகி போக மாட்டேன். ஒருபோதும் உன்னை கைவிடவும் மாட்டேன் என் செல்லமே. உன் எதிர்காலத்தை பற்றிய கவலையே உனக்கு வேண்டாம். முக்காலமும் உணர்ந்த இந்த சாயப்பா நான் உன் கூட இருப்பேன். நீ எதிர்பார்த்த காரியம் இதுவரைக்கும் நடக்கலைனாலும் இனி நல்லபடியாக நடக்க தான் போகுது. கொஞ்சம் பொறுமையாக இருந்தீனா கூடிய சிறுவில் மிக சிறப்பாக சரியாக அழகாக அத்தனையும் நடத்தி முடிப்பேன். நீ ஜெயிக்கணுன்றதுக்காக உனக்கான நல்லதை நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். உனக்கு ஒரு நல்ல விடிவு காலம் வரும்னு காத்திருக்கிற உனக்காகவே நாளைய பொழுதை நல்விடியலாக ஆக்கி தரப்போகிறேன். ஒவ்வொரு நாளும் எல்லாருக்குமே நல்ல நாளாக விடிஞ்சிடாது. நல்ல நேரங்கிறதும் எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் கிடச்சிடாது. ஆனால் உனக்கான நாளைய நாளை நல்ல நாளாக நான் விடிய வைக்க போகிறேன். வெற்றி கிடைக்குமான்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த உனக்கு எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கும்படி செய்வேன் என் செல்லமே. உண்மையான உழைப்போட என்னையே நம்பி வாழும் உனக்கு இனி எந்த கஷ்டமும் வரவிட மாட்டேன். நல்ல மனமும் குணமும் இருக்கிற உனக்கு கண்டிப்பாக நான் வெற்றியை தரத்தான் போகிறேன். இந்த உலகில் எல்லாருக்கும் சுமைகளும் பாரங்களும் கஷ்டங்களும் வருத்தங்களும் இருக்க தான் செய்து. நீ எல்லா சுமைகளையும் ஏற்றுக்கொண்டு வாழ கற்றுக்கோ. உன் வாழ்க்கை இன்னும் இனிமையானதாக இருக்கும். எல்லா மனிதர்களுக்கும் இளமை காலத்தில் உடம்புல தெம்பு இருக்கும்போது வாழ்க்கைனா என்னன்னு புரியாது. வாழ்க்கை ஏனோ தானோன்னு கண்ட மேனிக்கு வாழ்ந்துட்டு கடைசி காலத்தில் வாழ்க்கை என்னன்னு புரிஞ்சுக்கும் போது அதை சரியாக வாழணும்னு நினைக்கும் போது வயசும் தெம்பும் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு இளமையிலேயே வாழ்க்கையின் அத்தனை விஷயங்களையும் புரிந்து கொண்டு சரியாக வாழ்ந்துவிடு. தப்பு செய்யாமல் தவறான பாதையில் போகாமல் தவறான மனிதர்களை நல்லவங்க நினச்சி நம்பிக்கை வச்சு நான் ஏமாந்து போகாமல் உண்மையாக நேர்மையாக உழைப்பால் வாழ்வில் வெற்றி பெற தயாராகு. எப்போவுமே ஜெயித்தவனுக்கு தான் அடுத்து ஜெயிப்போமான்ற பயம் இருக்கும். ஆனால் தோத்தவனுக்கு அடுத்து கண்டிப்பாக ஜெயிப்போன்ற நம்பிக்கை தான் இருக்கும். நீ எப்போதும் நம்பிக்கை இழக்க வேண்டாம். உன் மனசுக்குள்ளே ஒரு நம்பிக்கையை வச்சுக்கிட்டு வாழ்க்கையை முன்னோக்கி நகர்ந்து போய்கிட்டே இரு. இந்த சாயப்பாவே உனக்கு எல்லாமுமாக இருந்து உன் வாழ்க்கையில் வெற்றி பெறச் செய்வேன். எப்போதும் நீ இழந்ததை நினச்சி வருத்தப்படாத. நீ எதை இழந்திருந்தாலும் அதை இன்னொரு வடிவத்தில் கண்டிப்பாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். சிறந்த சிந்தனையும் உயர்ந்த எண்ணமும் கொண்ட உன்னை கண்டிப்பாக வெற்றி பெறச் செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னை ஒதுக்கி வச்சவங்களும் உன் மனசை காயப்படுத்தினவர்களுமே பார்த்து வியக்கும் வண்ணம் உன்னை உயர வைப்பேன் என் செல்லமே. உன் துயரத்தை போக்க வேண்டியதும் என்னுடைய கடமைதான். கண்டிப்பாக உன்னை காயப்படுத்தினவங்களுக்கும் ஒதுக்கி வச்சவங்களுக்கும் நன்றி சொல்வதின் மூலமாக உனக்கான வாழ்க்கையின் அர்த்தங்கள் உனக்கு புரிய வரும். அவங்க செஞ்ச கெட்ட விஷயங்கள் மூலமாக தானே நீ வாழ்க்கையின் படிப்பினையை கற்றுக்கொண்டாய். நிச்சயமாக நீ நினைத்தது போல நீ நல்வாழ்க்கையை வாழும்படி இந்த சாயப்பா உனக்கு உதவியாக உறுதுணையாக இருப்பேன் என் செல்லமே.